ஆஹா, அருமையான மீன் குழம்பு விரால் மீனில் செஞ்சது எப்படி செய்கிறது நான் டக்குன்னு சொல்லிடுறேன். வாங்க போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன், வெல்கம் டு சில்க் புஷ் சேனல். இப்போ ஒரு மண்சட்டியில் நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம் ஒரு கைப்பிடி போட்டு ஜீரகமும் போட்டு அதில் சின்ன வெங்காயத்தை 2-3 நறுக்கி எடுத்துக்கோங்க. அதையும் அதில் போட்டு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த கைப்பிடி அளவு வெங்காயமும் 5-6 பல்லு பூண்டையும் உரித்து எடுத்ததை போட்டு ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு 2 பழமாக இருக்க தக்காளியை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் கல்லுப்பு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, மிளகாத்தூள் தேவையான அளவு, பாப்பாஸ் மசாலா 1 ஸ்பூன், வறுத்து அரைச்ச மல்லி சீரகத்தூள் 1 ஸ்பூன், இதோட மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால். இல்லைன்னா மிளகை வதக்கும் போது தாளிப்புக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் ஒரு 3 நிமிஷம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் புளி தண்ணி எலுமிச்சை சைஸில் கரைச்சி அதையும் ஊற்றிட்டு அதோடு சேர்த்து 1/2 கிளாஸ் தண்ணியையும் ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும்போது நீங்கள் எடுத்து வச்சுருக்க விரால் மீனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கிட்டத்தட்ட 30 நிமிஷமாக அந்த மசாலாவில் எல்லாமே ஊறி வெந்துச்சு. அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீன் ஆட் பண்ணியிருக்கோம். மீன் ஆட் பண்ணி நீங்கள் புளியை கரைச்சி தான் போடணுன்னு கிடையாது. நான்லாம் எண்ணெயிலே வெங்காயம் தக்காளியோடையே எலுமிச்சை சைஸ் புளியை அப்படியே போட்டுருவேன். அப்படி போடுறதுனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மீன் குழம்பு வைக்க அது மசாலா ஊறிக்கிட்டே டேஸ்ட் ரொம்ப 5 மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் நல்லா திக்கான அரைமூடி தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அரைமூடி தான் ஆட் பண்ணணுன்னு இல்லை, நான் ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் எடுப்பேன், அதனால் அப்படி சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது அதில் கொஞ்சோண்டு ஜீரகம், சோம்பு போட்டு தேங்காவை அரைச்சி எடுத்திங்கன்னா வாசமாக இருக்கும். நான் அந்த தேங்காய் பாலில் பாதி பச்சை மிளகாவும் சேர்த்து அரைப்பேன். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி நம்ம தண்ணி முன்னாடியே ஆட் பண்ணோன்னா புளி கொதிக்க அது ஸ்வீட்டான டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான வாயில் போட்டால் கரையிற மாதிரி தித்திப்பான மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல்.